அன்பானவர்கள் அனைவருக்கும் NS குமாரி அன்பு வணக்கங்கள். ஜோதிடம் வாஸ்து இரு துறைகளிலும் தலை சிறந்து விளங்கக்கூடியவர்களில் முக்கியமான ஒருவர் திருவாளர் சண்முகம் அவர்கள். ஜோதிட வாஸ்து ஆலோசகர். நாம் கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் அவர் அளிக்கும் பதில்கள் உங்களுக்காக இதுவும். வாஸ்துனா என்ன ஐயா? வாஸ்துனா வசதி அப்படின்னு சொல்லலாம். இல்லை நம்ம எப்படி வாழணும், எப்படியாப்பட்ட இடத்துல வாழணும், எப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்கும், இதெல்லாம் சேர்ந்தது தான் வாஸ்து. ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு அருமையான விஷயம் இது வாஸ்து அப்படின்றது உண்மையிலேயே பூமி சுத்துதுன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பூமி சுத்தும் போது ஏற்படக்கூடிய சுழற்சினால் வரக்கூடிய ஒரு சக்தி, அந்த சக்தியை எப்படியெல்லாம் ஒரு வீட்டுக்குள்ள கொண்டு போகிறதோ, எப்படியெல்லாம் ஒரு அலுவலகத்துக்குள்ள கொண்டு போகிறதோ, ஒரு ஃபேக்ட்ரியில் கொண்டு போகிறது எல்லாம் நிறைய இருக்குது. அதில் அதை சரியாக செய்யும்போது அந்த அலுவலகமோ வீடோ ஒரு நல்ல நடையில் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இதுதான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அது கடவுளால் நிர்ணயிக்கப்பட்டது. கடவுள் ஒரு மனிதனை எப்படி வச்சிருக்கணும், எப்படி வச்சிருக்கக்கூடாது, அவனுடைய முற்பிறவியினுடைய விளைவுகள், அவன் வாழ்க்கையில் ஒரு இடத்துல இருந்து அதை அனுபவிக்கணும். ஒரு வீட்டில் இருந்து ஒரு அலுவலகத்தில் இருந்து அனுபவிக்கணும். அதுதான் இதனுடைய தாற்பயம். ஆனால் இதை எனக்கு கொஞ்ச காலமாக சில வாஸ்து ஆலோசகர்ன்ற நிபுணர்லாம் சொல்லி சிலரை ரொம்ப பயமுறுத்துறாங்க. இது இப்படி இது செய்யலன்னா நீ இப்படி ஆயிடுவே, இது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமுறுத்தி அதை பண்ணுறாங்க. எனக்கு அதில் உடன்பாடெல்லாம் கிடையாது. ஏன்னா இறைவன் தான் மாத்துறாரு, அவர் தான் எல்லாமே செய்கிறாரு. அதில் நம்ம மூலமாக ஒரு கருவி நாம் போய் கேட்குறோம். நம்ம அப்போ கூட இது நானே சில இடங்களில் போய் பார்க்கும்போது சிலதை நானே எனக்கு கடவுள் கொடுக்க மாட்டார் அதை சொல்கிறதுக்கு. அப்படி வந்த இடம்லாம் கூட இருக்குது கரெக்டாக. ஏன்னா அவர் கொடுக்கணும், இந்த இடத்துல நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு அவரு நமக்கு நம்ம உள்ள சொல்ல வைக்கணும். இதுதான். அதனால ஒரு வாஸ்துக்காரனாலே எல்லாம் நடந்துருது அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவனுடைய முற்பிறவியினுடைய அவன் என்ன செஞ்சிருக்கானோ, நல்லது தீமை அதெல்லாம் சேர்ந்து தான் அதெல்லாம் வரும். அதை தான் ஜோசிகாரங்களும் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, கிரகங்களை நிர்ணயம் பண்ணி சொல்றாங்க. கிரகங்களை வச்சு பண்ணும்போது பெரிய கணக்கு. அது மகா நிபுணத்துவம் இருந்தால் தான் அதெல்லாம் ரொம்ப கரெக்டாக பண்ண முடியும். ஆனால் வாஸ்துக்கு அப்படிலாம் பெருசாக கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. திசைகள், அந்த திசைகளில் எந்தெந்த திசையில் என்ன இருக்கணும், மேடு பள்ளம், அப்படி தான். அதாவது ரொம்ப சிம்பிள் அது. ஆனால் நான் சில இடங்களில் போய் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அங்கே போனவொன்னே தெரியாது. அவர் ஒரு ஜோசிகாரர்கிட்ட போனால் கூட உனக்கு இந்த சனினால ராகுனால எப்படி அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அங்கே போனவொன்னே அதுக்குள்ள காரணங்கள் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிட்டாவே சரியாக போயிடும். ஆனால் இதை வச்சுக்கின்னு இந்த வாஸ்துக்காரங்க எல்லாரையும் பயமுறுத்துறாங்க. அது எனக்கு உடன்பாடு கிடையாது. வேற நீங்கள் கேட்கணும். ஓகே ஓகே. இப்போ வாஸ்து அப்படின்னும் போது நீங்கள் அலுவலகத்துக்கு தனியாக வாஸ்து, இல்லை வீட்டுக்கு தனியாக வாஸ்து, அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கா வாஸ்துவில்? அலுவலகத்துக்கு, வீட்டுக்கு, ஃபேக்ட்ரிக்கு எதுவுமே கிடையாது. எல்லாமே சூரியனையும் அந்த பஞ்சபூதங்கள் தான். அந்த பஞ்சபூதங்களை அடிப்படையாக வச்சு தான். ஒரு வீட்டுக்குன்னா பஞ்சபூதங்களில் ஒரு நீர் எங்கே இருக்கணும், அதுக்கு ஈசானியம். நெருப்பு எங்கே இருக்கணும், அது தென்கிழக்கு. அக்னி, அப்புறம் நைருதி. ஒரு அந்த வீட்டினுடைய முதலாளி அல்லது தலைவன், ஒரு ஃபேக்டரியினுடைய தலைவன், முதலாளி, அவங்கெல்லாம் எங்கே இருக்கணும், தொழிலாளி எங்கே இருக்கணும், கழிவறை எங்கே இருக்கணும், அது வாய்மூலை. இப்படி தான் இதெல்லாம் சரி பண்ணால் இது எல்லா இடத்துலையும், அது ஃபேக்ட்ரிலையும் இருக்கும், வீட்லேயும் இருக்கும், அலுவலகத்துலேயும் இருக்கும். இதை கரெக்ட் பண்ணிட்டா கரெக்ட் ஆகிடும், அவ்வளவுதான். ஓகே. வாஸ்துவுக்கும் ஜோதிடத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? ஜோதிடம் வாஸ்து
எனக்குன்னு பெருசாக அதில், ஏன்னா ஒரு கொஞ்சம் ஓரளவு நல்லா தெரிஞ்ச ஒரு வாஸ்துக்கார் போய் ஒரு இடத்த போய் பார்த்த உடனே இந்த இடத்துல இதுக்கு இந்த உரிமையாளருக்கு இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு கணிக்க முடியும். அதே தான் அவங்க ஜோசியக்காரங்க வந்து கிரகங்களை வச்சு சொல்கிறாங்க. அதனால் எனக்கு அது, ஏன்னா அவங்களுக்கு அதிகமாக கூட தெரியும். வாஸ்துக்காரங்க இவ்வளோ ரொம்ப சிம்பிளாக இருக்குது இது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இதெல்லாம் உண்மை. ஒரு இடத்துல போய் நின்னாவே, ஒரு அலுவலகமோ ஒரு வீடோ எதுவாக இருந்தாலும் போய் நின்று பார்த்த உடனே இந்த இடத்துல இதெல்லாம் இருக்குதா, அப்போது இவங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்கணும். இதை ரிமூவ் பண்ணிட்டா அப்போ சரியாயிடும். இது ரிமூவ் பண்ணணும் அப்படின்னாவே யார் பண்ண முடியும்? இறைவன் தான் வந்து யார் மூலமாகவும் சொல்கிறது தான் அது. இறைவன் வந்து யார் மூலமாகவோ இதை வந்து சொல்லணும். சொல்லி அவங்க நேரம் மாறும்போது அதை மாற்றிக்கிறாங்க. நன்றி ஐயா. இப்போ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து பல விஷயங்கள் செய்கிறாங்க, வாழ்க்கையில் வந்து மேலே வரவே முடியல, அதுக்கப்புறம் போராடுறாங்க. அப்படிப்பட்ட இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு கூட நம்ம வந்து உங்களால் வந்து வாஸ்து சொல்லி பார்த்து அந்த குடும்பம் வந்து மேன்மை பெறுமா? இதை பற்றி உங்களோட கருத்து. எனக்கு தெரிஞ்சு என்ன வந்து அணுகிறவங்க, என்னை கூப்பிடுறவங்க, அவங்களுக்கு அந்த நேரம் சரியாகும் போது தான் என்னை வந்து கூப்பிடுறாங்க. சரி, அப்படிதான் நான் எடுத்துக்கிறேன். அப்படி இருக்கும்போது அங்கே போய் இதை பார்த்து இதை சரி பண்ணுங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க நல்லா இருக்காங்க. இது நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் இதை பார்த்துருக்கேன். இதை கண்கூட நீங்கள் அவங்களும் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க, அவங்களும் திருப்பியும் மீண்டும் அவங்க நல்லா இருக்கும்போது உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்களா இது மாதிரி விஷயங்களை? அது நிறைய ஷேர் பண்ணுவாங்க. சிலது நான் அது என்னையே நான் அது எனக்கு சொல்ல விருப்பலை. நல்லா இருக்காங்க, என் பேர ரொம்ப மரியாதையாக இருக்காங்க. ரொம்ப நன்றி ஐயா. ஐயாவுடைய இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம், தமிழ் இலக்கிய நூல்கள் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எங்களோட அடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா அதுக்கு உண்டான விடைகள் உங்களுக்கு நாங்கள் அனுப்புவோம். நன்றி.